ஏன் இவ்வளோ நாய்ஸ்ன்னு தெரியுமா? ஹாய், ஐம் ஆஸ்தம், டூயிங் டிப்ளமா இன் குளோபல் ஸ்கூல் ஆஃப் ஏவியேஷன். ரீசெண்டாக ஃப்ளைட் டிலே ஆகுது, கேன்சல் ஆகுது, நியூஸ் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பேசஞ்சர்ஸ் ரொம்ப நேரம் ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணாங்க, டெர்மினல்ஸ் ஃபுல் க்ரௌடாக இருந்தது. இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு மெயின் ரீசன் என்னன்னா ஷார்ட்டேஜ் ஆஃப் ட்ரெயின் க்ரூஸ் அண்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப் அண்ட் ஃபாஸ்ட் க்ரோயிங் ஏர்லைன்ஸில் ஆப்ரேஷனல் ப்ரெஷர். More flights, more passengers, but less number of trained crew and ground staff. இந்தியாவிலே ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகுது. எவ்ரி இயர் ஏர்க்ராஃப்ட் ஃப்ளீட் சைஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ஏர்லைன் நீட்ஸ் மோர் ட்ரெயின் க்ரூ அண்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப். இது நம்மள மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. So, we choose Global School of Aviation to become well-trained aviators. Global School of Aviation. Get trained, get placed.